வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்த ஒரு முக்கியமான அதிர்ச்சிகரமான தகவல் சற்று முன்பு வெளியாகியிருக்கிறது. சற்று முன்பு 4000 கோடி மோசடி வழக்கில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் உதயநிதி இதை அமலாக்கத்துறை பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றின தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம தெளிவாக முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதிய பார்வையாளராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே சேரும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. ஒருத்தருக்காச்சும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் கிடைத்த ஒரு முக்கியமான அதிர்ச்சிகரமான தகவல் என்ன அப்படின்னா, இந்த மிக்ஜாம் புயலுக்காக 4000 கோடி ஒதுக்கியிருந்தாங்க. முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் ஒதுக்கியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்திங்கன்னா மக்களுக்கு செலவழிக்காமல் நிவாரண நிதி கொடுக்காமல் அவங்களே பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அவருடைய மகன் உதயநிதி அவரும் பார்த்திங்கன்னா ஒரு எம்பி, அவங்க 2 பேருமே பார்த்திங்கன்னா அந்த 4000 கோடியுமே பார்த்திங்கன்னா பதுக்கி வச்சுருக்காங்கன்றத தெளிவாக அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த 4000 கோடியே மக்களுக்கு செலவழிக்காமல் நிவாரண நிதி கொடுக்காமல் எதுவுமே பண்ணாமல் பார்வையிடுறதுக்காக பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள் பார்த்திங்கன்னா சென்னைக்கு போயிருக்காரு. அங்கே போன இடத்துல பார்த்திங்கன்னா பொதுமக்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து எங்களுக்கு எந்த விதமான உதவியுமே இல்லாமல் செய்யாமல் நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் எதுக்கு வரீங்கன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரையும் ஒன்று சேர்ந்து அவரை விரட்டி அடிச்சிருக்காங்க. அவருமே தலை தறிக்க ஓடியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்கள். ஓகேங்களா? உதயநிதியுமே அப்படி தான். அவர் தொகுதிக்கு போயிட்டு பார்க்கும்போது இந்த மாதிரி மோசடி வழக்கில் ஈடுபட்டுட்டு எங்களுக்கு எந்த விதமான நிவாரணமே கொடுக்கல, எங்களுக்கு எந்த விதமான உதவியுமே செய்யலை நீங்கள், ஸோ எதுக்காக வரீங்கன்னு சொல்லிட்டு அவரையுமே விரட்டி அடிச்சிருக்காங்க. ஸோ இதனால் பார்த்திங்கன்னா சென்னையை பார்த்திங்கன்னா தத்தளிச்சு இப்போ தண்ணியில் பார்த்திங்கன்னா எந்த பக்கமும் போகாத நிலையில் இருக்குது. ஸோ தத்தளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில் பார்த்திங்கன்னா உதவி செய்யாத காரணத்தினால பார்த்திங்கன்னா கடும் கோபத்தில் இருக்காங்க பொதுமக்கள். சற்று முன் 4000 கோடி மோசடி வழக்கில் இவங்க முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களும் உதயநிதி அவர்களும் சிக்கியிருக்காங்க. அமலாக்கத்துறை சரமாரியாக கேள்வி எழுப்பிட்டுருக்காங்க. ஸோ என்ன நடக்கும்னு தெரியல. அடுத்த அப்டேட்டில் தொடர்ந்து நான் அப்டேட் கொடுக்குறேன். மறக்காமல் நம்ம சேனலில் இணைஞ்சிருங்க. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி முக்கியமான துல்லியமான செய்திகள் எல்லாமே நம்ம சேனலில் கிடைக்கும். மறக்காமல் புதிய பார்வையாளராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மட்டும் போகாதீங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் திமுகவோட ஆட்சி களைவதற்கான வாய்ப்புகள் கூட அதிகமாகவே இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த வீடியோவில் தொடர்ந்து அப்டேட் பார்க்கலாம். தேங்க்யூ, வெல்கம்.